Yeah.
स्तोत्रम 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 हालेलुया स्तोत्रमया स्तोत्रम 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 ആശ്രദിക്കപ്പെട്ടതാണ് ലെവിളേഖാൻ എന്റെയോട് സ്തോത്രം എണ്ണുവോ സ്തോത്രം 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 കൃപയായ കത്ത് ഇന്ന് 2021 വർഷത്തിലും ആശ്രദിക്കപ്പെട്ടതാണ് ഒരു കൺവെൻഷനെ തന്നാർ സ്തോത്രം എണ്ണുവോ സ്തോത്രം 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 നാമത്തിനാലേ രണ്ടോ മൂന്ന് പേരെങ്കിൽ കൂടിയിരിക്കാറല്ലോ അവർ നടുവിൽ നാൻ വരവേനോട് വാക്കുരത്തെ ദേവൻ നമ്മുടെ വിലയേറപ്പെട്ട വാക്കുത്തത്വത്തിൻപടി ആശീർവദിക്കുംപടിയായി നമ്മുടെ മത്തിൽ പ്രസന്നമായിരിക്കാർ നന്ദിയോട് സ്തോത്രം എണ്ണുവോ സ്തോത്രം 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 Praise the Lord, Hallelujah, Hallelujah, Hallelujah. Amen. Andavare, Stotra Raja, Stotram, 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 Stotram. Amen. The Nadilum Koda in the Kuta Tekata, Muru the Mai Perpetta, Sura the Maki Thermody Eyes and the Nam German Awam. Amen. Shadalabaka to the Lakadalabaka to the Lakadalabaka to the Lakaturania. അപ്പാപിതാവേ തുതിക്കിരം ആണ്ടവരേ തുതിക്കിരമയ്യാ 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 ദേവരേ സകലത്തെയും പെറുപ്പെടുത്ത ആശ്രദമാക്കി തന്നവിടെ നാമത്തെ മയപ്പെടുത്തുമ്പടിയാ ക്ഷമിക്കുന്ന ആണ്ടവരെ ദേവരേ ചെയ്യുന്നതൊന്നും തടയപ്പെടുവതിലേ കഥാവേ ജയത്തിൻ ദേവനായുടെ മത്തിൽ ഉലാവിക്കൊണ്ടിരിക്കുന്നവടി നാ നന്ദി സ്ഥലത്തൊരു രാജ ആണ്ടവരെ നാങ്കളല്ല കഥാവേ നീരേങ്ങൾക്ക് മംഗളകരമാണ് ഉത്തരവ് അരളിച്ചുമ്പടിയാ ക്ഷമിക്കുന്ന സ്വാമി സ്തോത്രിക്കിരമയ്യാ നീ വാഹനത്തിൽ ഭൂമുണ്ടാക്കിന കത്ത് സ്വാമി ഉക്കുണ്ടാക ഞങ്ങൾ എമ്മാത്തിന രാജ ആണ്ടവരേ ഒന്ന് കൂടെ ദേവരേ കൃപയായി നാടിനത് സ്വാമി ആരാധന മുഴുവത് പുറപ്പെടുത്ത ആശ്രദമാക്കി തന്ന് നല്ല നാമത്തെ മഹിമപ്പെടുത്തുമ്പടിയാ ക്ഷമിക്കുന്ന കഥാവേ സ്തോത്രിക്കിരോ ദൈവ പ്രസന്നമാണ് മുഴുമയായി അഹളുകി ചെയ്യട്ട് രാജ ഒവരിടങ്ങളിലേക്ക് കഥാമിടെ അർപ്പിതമാണ് വല്ലമെ വിളങ്ങിക്കൊള്ളത്തക്കതാക പർസുത്താവ്യാന ബലമായി കിരിയച്ചെയ്യുമ്പടിയാ ക്ഷമിക്കുന്നത് സ്വാമി ദേവരീ ചെയ്യുന്നതുകൊണ്ട് തടയപ്പെടുവതിലേ കഥാവേ ജയത്തിൻ ദേവനാനി ഉലാവിക്കൊണ്ടിരിക്കുകൾക്കാ നണ്ടി സ്ഥലത്തുകരോ ഇവിടെ കരത്തിൽ ഒപ്പുകൊടുക്കുന്ന സ്വാമി നിപ്പുറപ്പെടുത്താസുരതമാക്കി തരുമ്പടിയായി ഇവിടെ കരത്തിൽ തരുകരോ സ്തോത്രം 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 ആമേൻ കത്തദാമേ നാടിൻ കൂട്ടത്തെ പൊരുപ്പെടുത്ത ആസ്വരതമാക്കി തരുമ്പടിയായി സ്തോത്രം എണ്ണോ സ്തോത്രം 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 ഏരളമാണ് പുതിയ ആത്മാക്കളെ കൊണ്ടുവരാൻ വേണം അതിർക്കായി പോരാടി നാം ജപം എണ്ണോ ആമേൻ ഷഡലബല കടല കത്തുടല കത്തുടല കടല കത്തുട തിരുക്കരത്തിൽ ഒപ്പ് കൊടുക്കുറോ തിരുക്കരത്തിൽ ഒപ്പ് കൊടുക്കുറോ തിരുക്കരത്തിൽ ഒപ്പ് കൊടുക്കുറ സ്വാമി കൃപയായിരങ്ക് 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 എല്ലാ മനുഷ്യ രക്ഷിക്കപ്പെടും സത്യത്തെ അറിയുന്ന അരുവി അടയും തമിഴരായിരിക്കുന്നവടി നാഥാണ്ടവരെ ദേശത്തെ നീ സന്ധിക്കുമ്പടിയാ ജപിക്കണം ദേശത്തെ സന്ധിക്കുമ്പടിയാ ജപിക്കണം ദേശത്തെ സന്ധിക്കുമ്പടിയാ ജപിക്കണം ദേശത്തെ സന്ധിക്കുമ്പടിയാ ജപിക്കണം ദേശത്തെ സന്ധിക്കുമ്പടിയാ ജപിക്കണം കത്താവേ ഓ ഇന്ന് മധുര പട്ടണം മുഴുവതുമാണ് രക്ഷിക്കണമേ കത്താവേ ഇന്ന് മാലെ കൂട്ടത്തിന് മേരാളമാണ് പ്രതിഹാത്മാക്കളെ കൊണ്ടുവരുമ്പടിയാ ജപിക്കുന്ന രാജാത്തുടലവക്കതുട അർപ്പതത്തിന്റെ ദേവനാണ്ടവരെ ഹല്ലേലൂയാ സ്തോത്രിക്കിരമയ്യാ ഇറങ്ങും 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 പുതിയ ആത്മാക്കളെ കൊണ്ടുവാർ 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 രാജാ ഇവിടെ നാമ മഹിമപ്പെടട്ടെ സ്വാമി ഹല്ലേലൂയാ ഹല്ലേലൂയാ ഷഡല ബല കത്തുടല കടല ബക്കത്തുടല കത്തുട ആമീനാണ്ടവരെ തോത്രം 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 ഹല്ലേലൂയാ സ്തോത്രം കത്തദാമേരളമാണ് പുതിയ ആത്മാക്കളെ കൊണ്ടുവരുമ്പടിയാ സ്തോത്രം എണ്ണുവോ സ്തോത്രം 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 ആമീനാണ്ടവരെ സ്തോത്ര രാജാ സ്തോത്രം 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 ഹല്ലേലൂയാ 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 സ്തോത്ര രാജാ സ്തോത്രം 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 ആമീൻ അപ്പോസ്തല കാലങ്ങളെ പോലെ ദേവൻ വല്ലമയായി കിരീ ചെയ്യ വേണ്ടും അർപ്പത അടയാൾ നടക്ക വേണം എത്രയോ ജനങ്ങൾ നാക്കള് വ്യാധിസ്ഥരായി വന്ന് വന്ന വിധമാകവേ തിരുമ്പി പോകുകാർ കത്തർ കിരുവിയായി ഇറങ്ങി അന്റെ കപ്പസലരോട് ഇരുന്ന് കിരിയ ചെയ്ത്
தமிழத்தில் வந்ததான ஒவ்வொருவர்களுக்கும் கத்தர் அற்புதமான விடுதலையை கொடுத்தது போல இந்த நாட்களிலும் தேவ சமூகத்தில் வருகிறதான ஒவ்வொருவருக்கும் கத்தர் அற்புதமான விடுதலையை கொடுக்கணும். வியாதியா இருக்கிறவர்கள் பூர்ண விடுதலை பெற்றுக் கொள்ள வேண்டும். பில்லிசிய கட்டுகளுக்குள் இருக்கிறவர்கள் பூர்ண விடுதலை பெற்றுக் கொள்ள வேண்டும். பிசாசு கட்டினால் கட்டப்பட்டவர்கள் அற்புதமான விடுதலையை பெற்றுக் கொள்ள வேண்டும். இவ்விதமாய் கத்தர் அற்புத அடையாளம் செய்து கடந்து வருகிறதான ஒவ்வொரு ஜனங்களுக்கும் ஒரு பெரிய விடுதலை கட்டிடும்படியாய் போராடி நாம் ஜெபம் பண்ணுவோம். இறங்குமாண்டவரே, அப்போஸ்தலருடைய கைகளினால் அநேக அடையாளங்கள் அற்புதங்களை செய்தீரே சுவாமி. இன்றைக்கு நீ ஜீவிக்கிற தேவன் மாறாத கத்திர ஆண்டவரே, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உடனே கூட இருப்பேன் என்று வாக்குறித்த தேவன் உடைய வார்த்தையின்படி நிரப்பது செய்து ஆண்டவரே, வியாதி பலவீனத்தோடு வருகிறதான ஒவ்வொரு ஜனங்களுக்கும் பூர்ணமான விடுதலை தரும்படியாய் செபிக்கிறங்க தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். பில்லிசுனிய கட்டுகளினால் கட்டப்பட்டிருக்கிறதான ஜனத்துக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. விசாசு கட்டுகளினால் கட்டப்பட்டிருக்கிறதான ஜனங்களுக்கு விடுதலையை தாரும். ஓ இறங்கு ராஜா, இறங்கு ராஜா, வந்த வண்ண ஒருவர் திரும்பி செல்லக்கூடாது தாவே. தேவரீர் ஒவ்வொரு விடுதலை செய்து அனுப்பும்படியா ஜெபிக்கிறோம். விடுவிக்கிற தேவனையா, விடுவிக்கிற தேவனாண்டவரே, விடுவிக்கிற தேவனையா. ஷடலபல கடல கதுடலப கடல கடலப கதுடி ஷடாயிடல கடலப கதுடல கடலப கதுடானியா அற்புதத்தின் தேவனே. தோத்திரமையா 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 தோத்திரமையா. ஆமே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கத்தர் இறக்கம் பாராட்ட வேணும். தெய்வீக சுகத்தின் வல்லமை கிரியை செய்ய வேண்டும். கடந்து வருகிறதான ஒவ்வொரு வியாதிகளும் அற்புதமான விடுதலையை பெற்று திரும்பி செல்ல வேண்டும். பில்லிசுனிய கட்டுகளுக்குள் இருக்கிறவர்களுக்கு ஒரு பூர்ண விடுதலை உண்டாக வேண்டும். பிசாசின் கட்டுகளினால் கட்டப்பட்டிருக்கிறவர்களுக்கு பூர்ணமான விடுதலை கத்தர் கட்டளையிடும்படியாய் கத்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திர ராஜா ஸ்தோத்திர ராஜா ஸ்தோத்திர ராஜா. ஆமீன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். தேவ சமூகத்தில் பல விதமான நிலவரங்களோடு வருகிறதான ஒவ்வொரு ஜனங்களுடையும் கத்தர் தாமே இழைப்பார செய்ய வேண்டும். பாரங்களோடு துக்கங்களோடு வேதனைகளோடு கவலைகளோடு கண்ணிகளோடு வருவார்கள். ஏனென்றால் தேவனுடைய சமூகம் ஒரு இழைப்பாருகிற சமூகமாய் இடமாய் அவர்கள் காணப்பட வேண்டும். ஒவ்வொருடைய இறுதிகள் ஆராய்ந்து பார்க்கிறதான கத்த ஒவ்வொருவரோடு இடைப்பட வேண்டும். விசேஷமாய் தூது கொடுக்கிறதான தம்முடைய தாசனை கத்தர் கரங்களை எடுத்து பாவித்து இறுதி நிலவரத்துக்கு ஏற்றாற் போல கத்தர் பேச வேண்டும். அவருடைய வேதனைகள் பாரங்கள் கவலைகள் துக்கங்கள் எல்லாம் ஒழிந்து போகத்தக்கதாய் கத்தர் சமூகத்தில் பரிகரிக்கப்படத்தக்கதாய் தேவன் தாமே தூதுகளை ஆசீர்வதித்து அதே நேரத்தில் கடந்து வந்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் கத்தர் இழைப்பார செய்து அனுப்ப வேண்டும். அதுக்காய் போராடி நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆமே ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இறங்குமாண்டவரே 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 இறங்கு ராஜா. இறங்கும் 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 இறங்குமையா. கடந்து வருகிறதான ஒவ்வொருடைய நிலவரங்களில் அறிந்திருக்கிற தேவன் ஆண்டவரே, மனுஷன் முகத்தை பார்ப்பான் நீரோ இருதயத்தை காண்கிற கத்த. மனுஷன் முகத்தை பார்ப்பான் நீரோ இருதயத்தை காண்கிற கத்த. ஆண்டவருடைய பாரத்தோடு வேதனையோடு கவலையோடு கண்ணீரோடு வருகிறதான ஒவ்வொரு ஜனங்களுடைய கவலை கண்ணீரை நீ துடைத்து இழைப்பார்தலோடு திரும்பி செலுத்தக்கதாக பரிசுத்தாவியானை பலப்படனமே கத்தாவே பலப்படுத்த ராஜா. தூது பேசுகிறதான தாசன் விட கரங்கள் எடுக்கும்படியா செபிக்கிற ஆண்டவரே. உடைய பரலோக சிங்காசனத்தில் சியோல் விட வார்த்தையில் அனுப்பும் ஆண்டவரே. ஓ ஸ்தோத்திர ராஜா. கண்மலை நொறுக்குகிறதான சம்மட்டியாக ஆண்டர் ஒவ்வொருடைய பாவங்கள் சாபங்களிலிருந்தும் விடுதலை பெறத்தக்கதாக மெய்யான மனஸ்தா உண்டாகும்படியாக தன்னுடைய தவறை குறித்து உணர்ந்து கொள்ளத்தக்கதாக பரிசுத்தாவியான தேவசனத்தின் மூலமாக இக்கிரியை செய்யபடியா செபிக்கிற சுவாமி. ஸ்தோத்திர ராஜா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமீன். கர்த்தரே நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஆமீன். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமீன். கர்த்தருடைய வார்த்தை கண்மலையை நொறுக்குகிறதான சம்மட்டியா இருந்து ஒவ்வொருடைய பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் தம்முடைய வார்த்தை அனுப்பி கர்த்தர் விடுவிக்க வேண்டதுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
ஸ்தோத்திரம் ஆமீன். பலவிதமான கேள்விகளால் வருகிறதான ஜனங்களுடைய கேள்விகளுக்கு தேவன் தம்முடைய வார்த்தையிலிருந்து அற்புதமான பதிலை கொடுக்க வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரம் என்னவோ ஒவ்வொருடைய பாரங்களும் துக்கங்களும் அகற்றப்பட்டவர்களாய் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு திரும்பி செல்லத்தக்கதாக பரிசுத்தாவியான கிரியைச்சபடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் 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 ஹல்லேலூயா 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 கூட்டத்தின் துவக்கம் முதல் முடிவு வரைக்கும் எல்லா பகுதிகளையும் பொருட்படுத்த ஆவிக்களாக தர வேண்டும். ஒவ்வொருவரும் புதிய அபிஷேகத்தால் நிரப்பப்பட வேண்டும். அன்றைக்கு மேல் வீட்டரையில் வந்திறங்கின ஆவியானவர் ஒவ்வொருவர் மேலும் அமர்ந்து எல்லாரையும் கத்திர ஆவிக்களாக தர வேண்டும். கத்திரிக்கிறீச்சபடி ஆசை நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, ஆதி முதல் அந்தவரே, எல்லா பகுதிகளையும் நீரே ஆவிக்களாகி தரும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பாட்டு பகுதிகள் ஆவிக்களாகி தாரும். சகலமும் ஆவினால் செய்யப்படத்தக்கதாக பரிசுத்தாவியான இறங்கி கிரியை செய்யணும் ராஜா. எல்லா தடைகளை மாற்றம் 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 மாற்றம். தேவரே இறங்கு சுவாமி, இறங்கு ராஜா, இறங்கு ராஜா, இறங்கு ராஜா, இறங்கு ராஜா, இறங்கு ராஜா. விட வல்லமிட நாம மகிமை படட்டோம், விட வல்லமிட நாம மகிமை படட்டோம், விட வல்லமிட நாம மகிமை படட்டோம், விட வல்லமிட நாம மகிமை படட்டுங்க தாவே. நிராற்பதத்தின் தேவ வாக்கு தத்தங்களின் மேலதான தேவன் ராஜா, எல்லாவற்றையும் ஆவிக்களாக்கி தாரு சுவாமி. ஓ சபக்க துட பக்க துடா ஷடாயிடல கடல பக்க துடல கடல பக்க டல கத்துடா ஷடாயிடல கடல பக்க துடி கடல பக்க டல கத்துடல பக்க துடானியா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமே, நம்முடைய எல்லா ஜபங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். விசுவாசத்தோடு கரங்களை வைத்து ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திர ராஜா, ஸ்தோத்திர ராஜா, ஸ்தோத்திர ராஜா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அனைத்தையும் கர்த்தராவிகளாகி தந்து தம்முடைய திவ்ய நாமத்தை மேம்படுத்தும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவியான பலமாய் இறங்கி கிரியை செய்ய வேண்டும். அன்று மேல் வீட்டில் இறங்கினதான ஆவியானவர் இன்று இந்த மீட்டிங் ஆகி உட்கார்ந்து இருக்கிறதான ஒவ்வொரு மேலும் இறங்க வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமீன். முன்னின்று ஊழியர் செய்ததான எல்லா தேவ ஊழியர்களையும் கர்த்தர் தம்முடைய அபிஷேகத்தால் நிரப்ப வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமீன். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஆமீன். அவரே ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவரும் அல்பாவும் ஒமேகாவுமாயிருந்து சகலத்தையும் பொருட்படுத்தா நன்றியோடு மீண்டும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஆமீன். அன்பும் இறக்க நிறைந்த நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதா நல்ல வேலைக்கா நன்றியோடு துதிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிற ராஜா. இந்த நாளில் நாங்கள் மீண்டும் கூடி வந்து இவருடைய சமூகத்தில் ஆண்டவரே உண்மை அனுபவிக்கும்படியாக ஆராதிக்கும்படியாக இவருடைய சத்தத்தை கேட்கும்படியாக எங்களுக்கு தந்ததா நல்ல பாக்கியத்துக்காய் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிற ராஜா. பலவிதமான போராட்டங்கள் தடைகள் எதிர்ப்புகளின் மத்தியிலேயும் எங்களுடைய தேவன் ஆண்டவரே எங்களுக்காக ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறீரப்பா, அவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீ திறந்த வாசலை ஒரு மனுஷன் கூட்ட முடியாது. ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் உலோகம் முழுதான சகல ஜனத்துக்கு பிரசங்கிக்கப்பட வேண்டும் என்று சொன்னே கத்தாவே. ஆண்டவரே, நீர் வருவரேக்கும் அப்பா, நீர் திறந்து வைத்ததான வாசலை ஒரு மனுஷன் மூட முடியாது கத்தாவே. இடக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த கூட்டத்தின் முழுதும் ஆயிட கரத்தில் தருகிறோம். பாட்டுகள் துவர்படுத்தாவிகளாகி தாரும். கடந்து வருகிறதான ஜனத்தின் நிலவரத்திற்கு ஏற்றாற்போல் பேசும். விட இன்ப சத்தத்தை கேட்கட்டும் ஆண்டவரே. தூது பேசுகிறதான தாசல் விட கரங்கள் எடுத்து வல்லமே ஆய் பிரயோஜனப்படுத்தும். வியாதி பலவீனத்தோடு வருகிறதான ஜனத்துக்கு ஆண்டவரே அற்புதமான விடுதலை தாரும் ஆண்டவரே. ஆதி அப்போஸ்தல நாட்கள் எங்களுடைய ஒப்பிதாக்களோடு கிரியை செய்தான தேவன் இன்றைக்கு சுவாமி கடந்து வருகிறதான ஒவ்வொருவரோடு இடைப்பட வேணுமே. அற்புத அடையாளங்கள் செய்யணுமே கத்தாவே. பூர்வ நாட்களை போல் எங்கள் நாட்களை திருப்பி முடியாமல் ஜெபிக்கிற சுவாமி. ஆதி மந்தமும் எல்லாவுக்கும் எல்லாமாயிருந்து சகலத்தையும் பொருட்படுத்த நடத்த நாமத்தை மகிமைப்படுத்தும் ஆசீர்வதியும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. இவரிடம் தேவன் இவரிடம் கற்ற சாவம் சிருஷ்டி
Thank you.
நாம் பெந்தகோஸ் உங்களுக்கு தெரியும் தானே பெந்தகோஸ் சொன்னா ரெண்டு வார்த்தை பெந்த் பிளஸ் கோஸ்ட் பெந்த் சொன்னா 50 கோஸ் சொன்னா 50 நாளில் பெற்ற அபிஷேகம் நாம் பெந்தகோஸ் நல்ல கரங்களை தட்டி பாடணும் இப்ப வர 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 நம்மட சபைகளில் எங்கும் கரம் தட்டி பாடுறதில்லை அந்த நேரம் பார்த்தா சிலர் மொபைல் நோண்டிட்டே கிடக்குது சிலர் பிள்ளைகளை நோண்டிட்டே கிடக்குது பிள்ளைகளை கிள்றாங்க கிள்ளிட்டு அதை அழும் எழும்பி போறாங்க இதெல்லாம் தவறு மாற்றிக்கொள்ளுங்க இன்னும் கொஞ்ச காலம் மட்டும்தான் தேவன் ஒரு பெரிய எழுப்புதலை அனுப்பி நம்ம எல்லாம் எடுத்துக்கொள்ள போகிறார் சீக்கிரம் பறந்து போவோம் எத்தனை பேருக்கு பறக்க வேண்டும் வல்லமையின் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் ஆமீன் கட்டுங்களா அதனால கரங்களை தட்டி தேவன் தன்ன ஒரு சான்ஸ் இதே போல சான்ஸ் எல்லா இடத்திலும் இல்ல கேரளாவில் வெறும் 200 பேர் தான் கட்டுங்களா ஆனா திருவனந்தபுரம் கன்வென்ஷனில் 600 பேர் வந்து நல்ல அபிஷேகம் விஜயவாடாவில் ஞாயிற்றுக்கிழமைக்கு 12,000 பேர் வந்தாங்க அங்க 2,000 பேர் இதே போலதான் அங்கு நல்ல அபிஷேகம் கடைசி நேரம் ஒரு சான்ஸ் தான் ஒரு சான்ஸ் நான் ஜனங்களுக்கு கொடுக்க போறேன் என்ன செய்ய போறாங்கன்னு பார்ப்போம் பின்னே மறுபடியும் நம்மள ஏனோ தானோ என்று போல இருக்க கூடாது பாட்டு பாடும் போ தெரிஞ்ச பாட்டு தான் சரி பாட்டுனால ஒன்று பார்த்து கொள்ளுங்க கரங்களை தட்டி பாடணும் இது ரெண்டாவது ஒரு பாட்டு ரெண்டாவது பாட்டெல்லாம் நாலாவது பாட்டு இன்னைக்கு மலையாளம் பாட்டு வேண்டாம் மூன்றாவது பாட்டு உன்னதமானவரின் உயர் மரபில் இருக்கிறவர் எல்லாருக்கும் தெரிந்த பாட்டு எல்லாரும் பாட்டு தான் திறக்க வேண்டாம் நமக்கு தெரிஞ்ச பாட்டு தான் அவங்க பாடி கொடுப்பாங்க கை தட்டி வந்து பாடுவோம் கை தட்டி பாடுங்கள் எல்லாரும் நீ கை தட்டுவதே 10 ஆசீர்வாதம் உண்டு தெரியுமா 10 ஆசீர்வாதம் என்ற மொபைல் உண்டு 10 ஆசீர்வாதம் அதுல ஒரு ஆசீர்வாதம் கை தட்டும் போத உங்க பிரெயின்ல அவங்க எழுதியது எனக்கு தெரியாது பிரெயின் டியூமர் வராமல் இருக்குமா டயபெட்டிஸ் வியாதி சுகமாகுமா பிரஷர் வியாதி சுகமாகுமா என் மொபைல் இருக்கு வேர்ல்டு கேர் சென்டர் வேர்ல்டு கேர் அவங்க எழுதி இருக்கிற காரியம் வேர்ல்டு கேர் சென்டர் ஹெல்த் கேர் சென்டர் ஹெல்த் வந்து பாருங்க 10 ஆசீர்வாதம் அதனால கை தட்டுங்க சும்மா கை உட்காந்துட்டு நீ வெற்றில பார்க்க மாதிரி இல்லையா வெற்றில பாட்டு சாப்பிட்டு அவங்களுக்கு தெரியும் எடுத்துட்டு அந்த ஏன் தான் வெற்றில சுண்ணாம்பு தடவுது நல்ல கை தட்டி பாடுங்க எல்லாரும் எழுப்பதன் உண்டாகட்டும் பறந்து போவோம் பூமியை விடுவோம் எத்தனை பேருக்கு பறக்க ஆசை உண்டு அது மட்டும் பார்க்கட்டும் ஆசை உள்ளவங்க ஹல்லேலூயா சொல்லுங்கள் சத்தமாக சொல்லுங்கள் முழக்கமாக ஆமீன் உன்னதமானவரின் மரபில் இருக்கிற பாட்டு ஒன்று பாடுவோமாக கை தட்டி பாடுங்கள் ஊழியக்காரன் கை தட்டி பாடுங்கள் எல்லாரும் கை தட்டி உடனே வியாதி சுகமாகும் இது ஒரு கையும் தட்ட மாட்டாங்க பாட்டும் பாடுறாங்க தேவனை துக்கப்படுத்துறீங்க அவர் துதிகளில் வாசமாயிருக்கும் தேவன் தேவாதி தேவன் எங்க வாசமாயிருக்கிறார் துதிகளில் அப்ப நீ துதிக்காவிட்டால் உன்னில் எங்க தேவன் வாசமாயிருக்கிறாரு நீ ஏமாற்றுகிறீங்க துதித்து துதியுங்க பாட்டு பாடி துதியுங்க அன்னிய பாஷ பேசி துதியுங்க ஸ்தோத்திரம் பண்ணி துதியுங்க அப்ப தேவன் உனக்குள் வாசமாய் இருப்பார் உனக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதமும் சத்தமா சொல்லுங்க வாய்க்காம போ ஏன் பயப்படுறீங்க நீ தேவனை துதியுங்க முன்காலத்தில் நமது ஊழியத்துக்கு எவ்வளவும் பிரச்சனை இப்படி ஆராதனை நடக்கும் போத இந்த பாம்பை தண்ணி பாம்பை கொண்டு வந்து விடுவாங்க தண்ணி பாம்பு
யார் எழும்ப மாட்டாங்க. அது ஹூ ஹூ ஹூன்னு ஜனங்கள் அதுக்கு மேல ஆவி நிரம்பிட்டே இருக்கும். பாம்பு பயந்து போய்விடும். கேட்டீங்களா? தேவனுடைய வல்லமைக்கு விரோதமான எந்த வல்லமையும் பூமியில் இல்லை. அப்படிப்பட்ட வல்லமையினால் என்னையும் உங்களையும் தேவன் நிரப்பினார். நாம் வல்லமையுள்ள தேவ ஜனம். வல்லமையுள்ளவரே மூணு அல்லேலூய சொல்லுங்கள் சத்தமாக. இனி கை தட்டி அந்த மூன்றாவது தமிழ் பாட்டு ஒன்று பாடுங்க. இது ரிவைவல் மீட்டிங். அதான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாட்டு தான் கன்வென்ஷன் கீதங்கள் எழுதியிருக்கு. அது கன்வென்ஷனுக்கு பாடியதுனால கன்வென்ஷன் கீதம். இப்ப ரிவைவல் தான், எழுப்புதல். எல்லாரும் எல்லாரும் வயசானவங்க வேண்டாம். மற்ற எல்லாம் முழங்காலையில் உட்காருங்க. வயசானவங்க வேண்டாம், நீங்க வசதி போல உட்காருங்க. வயசானவங்க வசதி போல மற்ற நிக்க வேண்டாம், உட்காருங்க. கை தட்டி வந்து பாடுங்க. ஒரு எழுப்பதில் உண்டாகட்டும். உன்னதமான தேவன் இறங்கட்டும். அவர் சந்தோஷப்படட்டும். நம்மை ஆசீர்வதிக்கட்டும். நம்முடைய வியாதிகள், தொல்லைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் மாறட்டும். மாறி சந்தோஷமாக ஜீவித்த ஒரு அருமையான ஜீவியத்தை செய்த அடையாளங்களாக அற்புதங்களாக மாற்றப்பட்ட பறந்து போவோமாக, பறந்து போவோமாக, இந்த பூமியை விட்டு பறப்போமாக. பாடுங்க. அவசரத்தை அறிய பரமகவே சாந்தே.
எல்லாரும் எல்லாரும் அந்நிய பாஷையில் பேசுங்கள் பேசுங்கள். கரங்களை தட்டி தட்டி அந்நிய பாஷையில் தேவனோடு பேசுங்கள். ஆவியின் தேவனை ஆராதனை செய்யுங்கள். இயேசுவின் நாமத்தில் எழுப்புங்கள். நீங்கள் நல்ல ஆவியில் நிரம்பி உட்காருங்க. அந்நிய பாஷையில் பேசுங்க. ஒரு 10 நிமிடம் பேசுங்க. உனக்கு விரோதமாக எழும்புகிற சத்ருவானவன் பயந்து நடுங்கி ஓடுவான். கேட்டீங்களா? முன்காலங்களில் சபையில் எத்தனையோ பிரச்சனைகள் போராட்டங்கள், தெய்வீக சுகத்தில் நிற்கிறபடியினாலும் விசுவாச ஜீவியத்தில் ஜீவிக்கிறபடியினாலும் பரிசுத்தமான ஜீவியம் நகைகளையெல்லாம் எடுத்து வேறுபாடு ஜீவியத்தில் ஜீவிக்கிறதுனால் எத்தனையோ பிரச்சனைகள். அந்த பிரச்சனையின் மத்தியில் இந்த அபிஷேகத்தினால தான் ஜெயத்தை பெற்றுக் கொண்டோம். அதனுடைய அபிஷேகத்தை விடாதீர்கள். எல்லாரும் ஆவி நிரம்பி அந்நிய பாஷையில் பேசி தேவனே துதியுங்கள். பின்னால பின்னால இருக்கிறவர்களும் ஆவியில் நிரம்புங்கள். சரீரத்தை விட்டுக் கொடுங்கள். சத்தமாக அந்நிய பாஷையில் பேசுங்கள். அப்படியே பேசுங்கள், அப்படியே பேசுங்கள், சத்தமாக பேசுங்கள். சத்ருவானவன் உன்னே விட்டு விலகும் விலகும் விலகும். பிசாசை உனக்கு இடமில்லை. அப்படியே பேசுங்கள், பேசுங்கள், அப்படியே அந்நிய பாஷையில் பேசுங்கள். ஆவியில் நிரம்புங்கள். எல்லா வியாதிகள் சுகமாகட்டும். ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. ரபலதலை ரபலதலை ரபௌராம் சடன மனதல மைதிவி ரபௌராம் சடன மனதலை ரபல.
சிலர் சிலர் மௌனமாய் இருக்கிறீர்கள், அந்நிய பாஷையில் பேசுங்கள். சகோதரனே சகோதரியே, மௌனமாயிராதே, அது மீது யோசிக்காதே. தேவன் உன்னை தொடுகிறார், அபிஷேகத்தினால் தேவன் உன்னை தொடுகிறார், தொடுகிறார். விடுதலை விடுதலை பெற்றுக் கொள்ளுங்கள். பிசாசே, இடம் இல்ல, இடம் இல்ல, வெளியே போ, வெளியே போ சத்ரு. உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இருக்கலாம். வியாதிகள், கடன் தொல்லைகள், சாபங்கள், சில பில்லி சூன்ய கட்டுகள், மந்திரவாத கட்டுகள், பூர்வீகமான சில பிரச்சனைகள் இருக்கலாம். இருக்கட்டும், நீ ரட்சிக்கப்பட்ட இயேசுவி ரத்தத்தினால் கழுகப்பட்டு மீட்கப்பட்ட தேவனுடைய பிள்ளை. அப்போ நீ வெளிச்சம். இந்த வெளிச்சம் வரும்போது இருள் எல்லாம் மறைந்து விடும். பாருங்க, இப்ப வெளிச்சம் வந்தாச்சு, இருளை போ, இருளை போ சொல்லணுமா? வெளிச்சம் வந்த உடனே இருள் மறைந்து விடும். கேளுங்க, கேளுங்க, கேளு. இப்ப யாரு ஆவி நிரம்ப கூடாது, நான் சொல்ல பிறகுதான் கேளுங்க. கேட்காம அவசரப்பட்டு குதிக்காதே, கேளு. அப்போ இந்த அபிஷேகத்தில் நீதிமொழிகள் 17:22 வாசிக்கும் போது, மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும் என்று வாசிக்கிறோம். மறுபடியும் சொல்லுகிறேன், மன மகிழ்ச்சி, எல்லாரும் சொல்லுங்க, மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம். மன மகிழ்ச்சி, சத்தமாக மகிழ்ச்சியோட சொல்லுங்க, மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம். முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும். அது என்ன முறிந்த ஆவி என்ன தெரியுமா? துக்கங்கள், கவலைகள், பாரங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், வில்லிசூன்ய கட்டுகள், மந்திரவாத கட்டுகள், செய்வின கோளாறுகள், நஷ்டங்கள், வியாகுலங்கள், துக்கங்கள், அதுதான் முறிந்த ஆவி. இன்னைக்கு யாரை பார்த்தால் நான் துக்கமாயிருக்கிறேன், துக்கமாயிருக்கிறேன், துக்கமாயிருக்கேன். என்ன துக்கம், என்ன துக்கம? நீங்க இயேசுவை பரிகசிக்கிறீங்க. நீ எங்கட ஊழியக்கார் அப்படிதான், யாரை பார்த்தால் எப்படி இருக்கிறீங்கம்மா? துக்கமாயிருக்கிற நீ எப்படி இருக்க? அப்படி இருக்க, துக்கமாயிருக்க. எல்லாருக்கும் துக்கம் தான். என்னமோ துக்கமாயிருக்கிறேன்னு சொன்ன ஒரு பட்ட ஒரு டிகிரி போல. இயேசு கிறிஸ்து பூமியில் வந்த 32 காரியங்களை செய்தான் கல்வாரியில். 1, 2, 3, 4, 5, 6 அல்ல, 32. இன்னும் ஏராளம் செய்தான். ஒரு லிஸ்ட் எடுத்து அது பிரிண்ட் பண்ணி கொடுத்திருக்கிறேன் முந்தி. அதில் முதலில் அவர் செய்தார் Esaiah 53 வாசிக்கும் போது, அவர் துக்கத்தை சுமந்தார். ஏது சுமந்தார்? எல்லாரும் சொல்லுங்க, துக்கத்தை சுமந்தார். நின்ற துக்கத்தை நான் சுமந்துட்டேன்.
அப்ப நீ சொல்ற நான் துக்கமா இருக்கிறேன் துக்கமா இருக்கிறேன். ஒரு கதை இருக்கு இல்லையா, ஒருத்தன ஒரு சுமடு சுமந்துட்டு போற ஒரு தாயாரு அல்லது ஒரு வயசானவரு ஆறுமாகட்டும் வண்டியிலும் உட்கார சொன்னாங்க. அவன் உட்கார்ந்த உடனே வண்டியிலும் இப்படி வச்சுட்டே என்ன பிரயோஜனம், என்ன பிரயோஜனம்? அது வெறும் கதை அல்ல, அது உண்மையான அனுபவம். நீ இயேசுவுக்குள் வந்த பிறகு, இயேசுவின் வண்டிக்குள்ள வந்த பிறகு, நீ இயேசுவினுடைய இளைப்பாறுதலுக்குள்ள, ஆறுதலுக்குள்ள, சந்தோஷத்துக்குள்ள, சமாதானத்துக்குள்ள நீ வந்த பிறகு, இயேசு என்னை ரட்சித்தார் என்று சொன்ன பிறகு, நான் துக்கமாயிருக்கிறேன் துக்கமாயிருக்கேன்னு சொன்ன நீ இயேசுவை பரிகசிக்கிறது போல. எங்க இருந்த துக்கம் சுமந்தீங்க, எங்க சுமந்தீங்க கேட்டீங்களா? அது எவ்வளவு பெரிய பரிகாச வார்த்தை. இயேசு நம்முடைய துக்கத்தை சுமந்தார். ஒன்று படிங்க, எஸ்ஐ 53 அதிகாரம் 5 வசனம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். துக்கங்களை சுமந்தார், மெய்யாகவே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கத்தை சுமந்தார். இயேசு துக்கத்தை சுமந்தாரா இல்லையா? அல்லேலூயா சொல்லுங்களே. இதெல்லாம் கேட்க போறவங்களுக்கு ஒரு எழுப்புதல் வர வேண்டாமா? இயேசு நம்முடைய துக்கத்தை சுமந்தாரா? சுமந்தார். அப்ப நான் துக்கம் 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 என்று சொல்வது எப்படி? எப்படி? இயேசுவை பரிகசிக்கிறது போல. பரிகசிக்காதீங்க. துக்கத்துக்கு பிறகு அவர் மகிழ்ச்சியே தந்தார், சந்தோஷத்தை தந்தார், சமாதானத்தை தந்தார். இந்த சந்தோஷம் மகிழ்ச்சி பாருங்க, 18 விதத்தில் ஒரு சார்ட் போட்டு இருக்கிறார். உங்க கூட்டம் முடித்த உடனே உங்களுக்கு கொடுக்கப்படுவானு வேணுங்க. 18 விதம் வேதத்தில் உண்டு. அதுல உபதேச ரீதியில் 7 சந்தோஷம், ரட்சிப்பின் சந்தோஷம், ஞான ஸ்நானத்தில் சந்தோஷம், தெய்வீக சுகத்தில் சந்தோஷம், அபிஷேகத்தில் சந்தோஷம், பாடுபடுவதில் சந்தோஷம், முற்றிலும் பரிசுத்தமாக்கப்படுவதில் சந்தோஷம், கர்த்தருடைய வருகையில் சந்தோஷம். அல்லாமல் வேதம் வாசிக்கும் போது சந்தோஷம், தியானிக்கும் போது சந்தோஷம், சுத்திகரிக்கப்படும் போது சந்தோஷம், உப்புரவாகும் போது சந்தோஷம், திருப்பி கொடுக்கும் போது சந்தோஷம், வசனத்தின்படி ஜீவிக்கும் போது சந்தோஷம். எத்தனை சந்தோஷம், எத்தனை சந்தோஷம் தேவன் தந்தார். நீ துக்கமா இருக்கிறேன்னு சொன்னா நான் தன்ன சந்தோஷம் எங்கேன்னு கேட்பார். நான் தேவன் கேட்பாரு எந்த சந்தோஷத்தை எங்க, நான் தன்ன சந்தோஷம் எங்கே. இதெல்லாம் ஒரு வீண் வார்த்தை. நமது வாழ்க்கை சில துக்கங்கள் பிரச்சனைகள் வரும், அது ஞாயிற்றுக்கிழமை கேட்கலாம். தேவனுக்கு மகிமை. அதனால்தான் சந்தோஷத்தில் நாம் காணப்பட ஒரு வழி, 18 வழியில் ஒரு வழிதான் பரிசுத்தாவியின் சந்தோஷம். வெறும் இது கை தட்டுவது மட்டுமல்ல, ஆடுவது மட்டுமல்ல, சாடுவது மட்டுமல்ல, இது வல்லமை மட்டுமல்ல. திருத்துவ தேவனில் 3 ஆலத்துவ தேவன் பரிசுத்தாவியானவர் மெல்கிசேதேக் நமக்குள் வந்த வாசமாகிறார். யோவான் 14:20 நேற்றுக்கு இந்த பிரசங்கத்தில் கேட்டீங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச சத்தியம். தெரிஞ்சிட்டு ஒரு பாட்டு பாடுங்க. என்ன சொல்லக்கூடாது, என்ன வடை சுடுறாங்க, வடை ஊழிக்காரும் கூட தான். பரவாயில்ல, எல்லா ஊழிக்காரும் வந்துட்டீங்களே, சந்தோஷம். அதையா எல்லாம் வந்தாச்சு. ஒரு ஊழிக்கார அங்க இருக்க கூடாது, நாளைக்கு எல்லாம் இங்க வரணும், எனக்கு சாப்பாடு வேண்டாம். அந்த பாஸ்டர் எம்டி தோமஸுக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்லிடுங்க. சாப்பாடா முக்கியம். யோவான் ரோமர் 14:17 என்ன வாசிக்கிறோம் வாசிங்க, உங்களுக்கு தெரியும். தேவனுடைய ராஜ்யம், நீங்க சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குட்டிப்பும் அல்ல, பிறகு நீதியும் சமாதானமும் பரிசுத்தாவினால் உண்டாகும் சந்தோஷம். ஆ சந்தோஷம் தான் மன மகிழ்ச்சி.
ஹிருதயத்துக்குள்ள வரும்போதே கேட்டீங்களா மனம் பிரகாசிக்கும், ஹிருதயத்தில் சந்தோஷம். அப்போது ஆ சந்தோஷத்தினாலே கரங்களை தட்டுகிறோம், சந்தோஷத்தினாலே உன் சரீரத்தில வியாதிகள் போய்விடும். இதா தெய்வீக சுகம், இதா தெய்வீக சுகம். நீ சந்தோஷப்பட்டு பாருங்க, மகிழ்ந்து பாருங்க, கழிகூர்ந்து பாருங்க, தேவனில் மகிழ்ந்து பாருங்க, உங்க வியாதி போய்விடும். கேட்டீங்களா, அதான் தெய்வீக சுகம். ஆண்டவரே எனக்கு சுகம் தாரும், சுகம் தாரும், ஏசப்பா சுகம் தாரும், சுகம் தாரும். கையில் இருக்கிறதா நட்டுழியும் வேற இல்லையா? நீ ஒன்னும் ஜெபிக்க வேண்ட, நல்ல ஆவி நிரம்பி சந்தோஷப்படுங்க, உங்க ஹிருதயத்தில் சந்தோஷம் உண்டாகட்டும். இன்றைக்கு உங்களில் எத்தனை பேருக்கு என்னென்ன வியாதிகள் உண்டோ, என்னென்ன பிரச்சனைகள் உண்டோ, என்னென்ன கஷ்டங்கள், வியாதுலகள், பிசாசுடைய போராட்டங்கள், வில்லிசூன்ய போராட்டங்கள் ஏத்தி இருந்தாலும் இன்றைக்கு பறக்கும், இன்றைக்கு போ, இன்றைக்கு உனக்கு விடுதலை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறோம். இப்போது நான் ஆவியில் நிரம்பி மகிழ போகிறேன், தேவன் என்ன சந்திப்பார் என்று விசுவாசமுடையவர்கள் கரங்களை உயர்த்தி மூன்று அலேலியா சொல்லுங்கள். இனி ஒரு கோரஸ் பாட போறேன், கோரஸ் பாட மாட்டேன், ஒரு கோரஸ் உங்களுக்கு சந்தோஷத்துக்கா முழங்கால இருக்காங்க. என்ன எந்த ஆனந்தம், என்ன எந்த ஆனந்தம் சொல்லக்கூடாது. ஆமே, என்னையின் ஆனந்தம் சொல்லக்கூடாது. மனிதரது என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மனிதரது என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. என்னையின் ஆனந்தம், என்னையின் ஆனந்தம் சொல்லக்கூடாது. என்னையின் ஆனந்தம், என்னையின் ஆனந்தம் சொல்ல ஜனமே, வீடுகளிலே ஒரு 15 நிமிடம் ஒன் ஆவியில் நிரம்புங்க, ஒரு 10 நிமிடம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உன்ற கஷ்டங்கள், பிரச்சனைகள், கடன் தொல்லை மாறிவிடும், மாறிவிடும். எத்தனையோ அனுபவத்தோட தான் சொல்றேன். இப்போது நம்ம நேரமாய் விட்டது, இந்த செக்ஷன் நேரமாய் விட்டது, அதனால முடிக்க போறேன். அப்படினால் தேவன் நமக்கு தந்த சந்தோஷத்துக்காக கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆமென். நம்முடைய எல்லா கட்டுகளை
பிசாசினுடைய கட்டுகளை தேவன் அவிழ்த்தார். ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சாத்தான் தோற்று விட்டான். ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நமது தேவாதி தேவன் இயேசு கர்த்தர் ஜெயித்தார். ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அந்த ஜெயத்தை தேவர் எனக்கும் உங்களுக்கும் தந்தபடியினால் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆமே, நாம் ஜெபம் பண்ணுவோம். அன்பான பிதாவே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். சுவாமி, இந்த கன்வென்ஷன் மூன்றாம் நாள் மாலையிலும் எங்கள் மத்தியிலே நீ எழுந்தள்ளி இருக்கிறபடி நாள் ஸ்தோத்திரம். இந்த கூட்டத்தின் ஆரம்பம் முதற்கொண்டே கர்த்தருடைய வல்லமை, பரிசுத்தாவியின் சமூகம், குணமாக்கும் வல்லமை, விடுதலை, பரிசுத்தம் எங்கள் மத்தியிலே வெளிப்பட்டு கொண்டிருக்கிறபடி நாளே நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய ஜனங்கள் உணர்வோடு தேடும்படி ஒரு சந்தர்ப்பம் கூட தந்தபடினால ஸ்தோத்திரம். இன்றைக்கு அநேக கட்டுகளை அறுத்து சுகமாக்கி விடுவித்து சந்தோஷத்தை தந்தபடினால உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை ஆராதிக்கபடி ஒரு சந்தர்ப்பம் கூட தந்தீரே. கர்த்தருடைய வார்த்தைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். முடிதாசனை அபிஷேகம் பண்ணி ஆண்டவரே ஜனத்துக்கு தேவையான வான மண்ணாவை தருவீராக. ஜனங்கள் தொடப்படட்டும், வசனம் ஜனத்துக்குள்ளே கிரியை செய்யட்டும். ஆண்டவரே, இந்த கூட்டத்தை தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளும், சாட்சியை ஆசீர்வாதமாக்கி தாரும், மகிமையும் கனத்தினர் எடுத்துக்கொள்ளும், பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதா.